ஏதோ மூக்கில் போயிடுச்சா? என்னம்மா சொல்லும்? பாயிண்ட் பண்ணலாமா? சரியாயிடுச்சா குழந்தைக்கு? அம்மு நார்மல் ஆகிட்டு பாப்பா. தோசை சாப்பிட்றியா மீதி? வேணுமா? பொதுவாக ரிவர்ஸ் ஸ்னீசிங் என்பது நாய்களுக்கு எந்தவித ஆபத்தையும் உண்டாக்குவதில்லை என்றாலும் தொடர்ந்து இது நீடித்தாலோ அல்லது நீண்ட நேரத்திற்கு இத்தகைய ஸ்னீசிங் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களின் விலங்கு நல மருத்துவரை கலந்தாலோசிக்க வேண்டும். ரிவர்ஸ் ஸ்னீசிங் ஏற்படுவதற்கான காரணங்கள் மற்றும் ரிவர்ஸ் ஸ்னீசிங் ஏற்படும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி விரிவாக இன்னொரு காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.